நிறைய ஸ்பேஸ் மூவிஸில் அந்த மூவிஸுடைய ஸ்டோரி அந்த கரு என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து பூமியை தாக்குது, அதை வந்து உடைக்கணும், இல்லை அதை வந்து சிதறடிக்கணும், இல்லை ஒரு ஸ்பேஸ் ஷட்டில் தாக்குது, அதை அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெயினாகவே இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நாசா இப்போ வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரி ட்ரை பண்ணுறாங்க, எதுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஹலோ இன்ஜினியர்ஸ் அண்ட் வியூவர்ஸ், வெல்கம் டு ஐஎஃப்இ. இப்போ பார்த்தீங்கன்னா நாசா வந்து ஒரு மிஷன் டாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிஷன் மூலிமா என்ன பண்ணலான்னு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோபை வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு மேலே அதிகமான ப்ரெஷர், அதிகமான ஃபோர்ஸில் அவங்க அதை தாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதனால் தாக்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பல ட்ரில்லியன் ஆஸ்ட்ராய்ட்ஸ் நம்ம பூமியை சுற்றியும் நம்ம யூனிவர்ஸை சுற்றியும் இருக்குது. ஸோ இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸுன்றது ரொம்ப வருஷமாக பூமியை வந்து தாக்கிக்கிட்டு தான் இருக்குது. அரௌண்ட் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நம்ம கேள்விப்பட்ட எத்தனையோ பார்த்துருப்போம். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு விண்கல் மோதிச்சு, இந்த இடத்துல விண்கல் விழுந்துச்சுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிலாலையும் நடக்குது, பல இடங்களில் நடக்குது. ஏன் இப்போது இந்த வீனஸ் அப்புறம் இந்த யுரேனஸ் இவங்கெல்லாம் வந்து ஏன் ரொட்டேட் ஆகி சுற்றுது அப்படின்றது கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. ஆஸ்ட்ராய்டு மோதி இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஸ்ட்ராய்ட்ஸுன்றது ரொம்ப வருஷமாக வந்து ஒரு சின்ன ஒரு டேஞ்சர் மாதிரியே இருக்குதுன்னு வச்சுப்போமே ஒரு பூமிக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்போ நாசா என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டை நாங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்டெப்பாக தான் பார்க்குறோம். இந்த ரிசர்ச் மூலிமா இப்போ இது மோதுறது மூலிமா அந்த ஆஸ்ட்ராய்டை ஒன்றும் உடைக்க போகிறதில்ல. ஸோ இப்போ இது மோதுறது மூலிமா யூஸ்வலாக வந்து ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து ஒரு எலிப்டிக்கல் பாத்துலேயே இல்லை ஒரு பாத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை நாங்கள் ஒரு இடித்து அதை வந்து அந்த டைரக்ஷனை மாற்றினா எப்படி, இல்லை அதனுடைய ஒரு எலிப்டிக்கல் அந்த பாத்தை மாற்றி விட்டால் எப்படி அப்படின்றதெல்லாம் நாங்கள் செக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிஷனுக்கே பேர் பார்த்தீங்கன்னா மிஷன் டாட் DART, டபுள் ஆஸ்ட்ராய்ட் ரீடைரக்ஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டிஃபென்சிவ் டெஸ்ட் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பிகாஸ் ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை போய் மோதுறோம், அதை உடைக்கிறோம் அப்படின்றப்போ இது கொஞ்சம் ஒரு டிஃபென்சிவ் டெஸ்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் வந்து நாசா வந்து கையெழுத்திருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ராய்ட்ஸ் ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நாசா ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1-2 வருஷம் இல்லை. எனக்கு தெரிஞ்சே நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். டான், ரெட்ரோர் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பார்த்துருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக வந்து மிஷன் லூசி, ஸோ இப்போ அதை பற்றி நிறைய அப்டேட்ஸ்லாம் கூட சொல்லியிருந்தோம். அதனுடைய ஒரு சைடு விங்க் ஓப்பன் ஆகலை அப்படின்றது. அதனுடைய மிஷனே கூட பார்த்தீங்கன்னா த ஜேர்னி த்ரூ தி ட்ரோஜன் ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை. ஸோ ஒரு நாசாவுக்கு வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு ரிசர்ச்சு, அதே மாதிரி UAE பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு ஆஸ்ட்ராய்டில் தான் நாங்கள் லேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ ஆஸ்ட்ராய்டு பற்றின ரிசர்ச் இது ஒன்றும் புதுசு இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக புதுசாக தான் இருந்திருக்கு. அகெயின் இது வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்ட் இல்லை. ஒரு நார்மலாக வந்து ஒரு ப்ரோபை எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக அதனுடைய மையப்புள்ளியிலையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அதை நம்ம ஹிட் பண்ணுறது மூலிமா என்ன இம்பேக்ட் கிடைக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு நாசா இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 year ஜேர்னி. ஸோ இப்போ லான்ச் பண்ண போகிறாங்க, அதாவது நவம்பர் 24 லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் இயர் அரௌண்ட் ஒரு அக்டோபர் செப்டம்பரில் தான் இதனுடைய ரிசல்ட் என்னன்றது தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நாசா என்ன மாதிரி லான்ச் பண்ணி என்ன மாதிரி விஷயங்களை சாதிக்கிறாங்க அப்படிங்கிறத. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மிஷனை பார்த்தீங்கன்னா நிறைய ரிசோர்ஸ் மெட்டீரியல்ஸ் அப்புறம் ஒரு சில வீடியோஸையும் வந்து நாசா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஒரு லிங்க்ஸ் எல்லாம் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் உங்களுக்கு எஜுகேஷ்னல் பர்பஸாக நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு சின்ன வீடியோக்கு. ஸோ டக்குன்னு இதை பார்த்தேன், உங்களுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, this is bye from Vinod signing off. Bye.